ஹாய் குட்டீஸ், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ரொம்ப பிஸியான ஒரு நகரம். அங்கே டிராஃபிக் செமையாக இருக்கும். அதாவது காரும் மோட்டர் பைக்கும் லாரியும் பஸ்ஸுமா ரொம்ப டிராஃபிக்காக இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு இடத்துடைய நல்ல டிராஃபிக்கான இடத்துல அப்படியே அந்த டிராஃபிக் தம்பித்து போயிடுச்சான். ஏன்னு கேட்குறீங்களா? அங்கே நடுவில் ஒரு மாடு வந்து படுத்துக்கிச்சான். அதனால் எந்த வண்டியும் அதை கடந்து போகவே முடியலையாம். கொஞ்ச நேரம் எல்லாமே வந்து ஒரே பரபரப்பாக ஆயிடுச்சு. எல்லாரும் என்னாச்சு ஏன் இப்படி டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். அப்போ என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறப்ப அந்த மாடு படுத்துக்கிட்டு எழுந்திரிக்கவே இல்லையா. அப்போது ஒரு சிங்கர் வந்தாராம். பாட்டு பாடி இந்த பசுமாட்டை எழுப்பலான்னு சொல்லிட்டு அவர் உடனே வந்து பாட்டு பாட ஆரம்பித்தாராம். அப்போ அந்த மாடு அசையவே இல்லையா, படுத்துக்கிட்டே இருந்துச்சான். இன்னொரு ஒரு டான்ஸர் அந்த வழியாக போனாராம். அச்சோ, என்ன இது, இந்த மாடால் எப்படி டிராஃபிக் ஜாம் ஆகி கிடக்க, சரி நம்ம அதுக்கு முன்னாடி போய் டான்ஸ் ஆடி பார்ப்போம், அதை பார்த்துட்டு அந்த மாடு எழுந்திருக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சில ஆக்ஷன்லாம் போட்டு காமிச்சாராம். அப்போவும் அந்த மாடு எழுந்திரிக்கலையாம். உடனே போலீஸ்மேன் வந்து அந்த மாட்டை தன்னுடைய லட்டியால் மிரட்டி அடித்து எழுந்துரு அப்படின்னு அடின்னு அடித்தாராம். அப்போவும் அந்த மாடு எழுந்திரிக்கலையாம். என்ன பண்ணுறதுன்னு எல்லாரும் ஒரே பரபரப்பாக இருந்த நேரத்தில் சின்ன பையன் அந்த ரோடை கடக்கிறதுக்காக அங்கே காத்துட்டு இருந்தான். அவன் இந்த செய்கையெல்லாம் பார்த்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய் பக்கத்தில் இருந்த அந்த சாலை ஓரமாக இருந்த ஒரு கைப்பிடி புல்லை பிடிங்கிட்டு வந்து அந்த மாட்டுக்கு கொடுத்தானோ. உடனே மாடு எழுந்திரிச்சு அவன் பின்னாடியே போயிடுச்சான். அடாடா, இது என்ன இது அதிசயம், இந்த சின்ன பையனுக்கு இருந்த அந்த இது கூட நமக்கு தெரியலையே அப்படின்னு நினச்சாங்க. அது சரி இருக்கட்டும், அந்த மாடு எப்படி அந்த பையனுக்கு மட்டும் கீழ்ப்படிஞ்சுது யோசிச்சிங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, அன்பு தான். நம்ம உள்ளம் கண்ணாடி மாதிரி. கண்ணாடி முன்னே நின்று நீங்கள் கோபமாக பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியும் கோபமாக பார்க்கும். நீங்கள் அன்பாக பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியும் உங்களை அன்பாக பார்க்கும். நீங்கள் அழுதிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கண்ணாடியும் அழும். இதாங்க வாழ்க்கை. அந்த பையன் அவனுடைய சொல்லுக்கு மட்டும் அந்த மாடு எப்படி கீழ்படிச்சுது. அவன் அன்பாக அதுக்கு உணவளித்தான். தன்னுடைய அன்பை வெளிக்காட்டி அவன் பின்னாடியே எழுந்திரிச்சு போச்சு. டிராஃபிக் கிளியர் ஆயிடுச்சு. எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. சின்ன ஒரு விஷயம் பெரியவங்களால் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல பார்த்தீங்களா? சிறு பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே அன்பை மட்டும்தான் காட்ட தெரியும், அன்பை மட்டும்தான் வாங்க தெரியும். இது நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? நம்ம அன்பை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஓகே குட்டீஸ், ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நான் இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.